இப்போ வந்து நான் வந்து சமோசா செய்ய போகிறேன். இது டிஃப்ரெண்ட்டான சமோசாவாக இருக்கும். கொஞ்சம் டிசைனாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மட்டனில் செய்கிறேன். தேவையான மசாலா போட்டுடலாம். மிளகாத்தூள் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், மட்டன் வந்து 1/4 கிலோ மட்டன் எலும்பு இல்லாதது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக இருக்கணும். அதை போட்டுடலாம். நல்லா கொதி வர இதில் இருக்குது. ஸ்டவ்வில் வந்து மசாலா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெப்பர் தூள் 1/2 ஸ்பூன் போட்டுருங்க. ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுருங்க. கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன் போட்டுங்க. கலந்துக்குவோம். தண்ணி ஊற்றிடலாம் வேகிறதுக்கு. மட்டனாக இருக்கானா நல்லா வேகும். 4-5 விசில் வருதுன்னா அது வரைக்கும் பார்ப்போம். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுருவோம். இது வந்து நான் அடுப்பில் வைக்கிறேன். வந்து ஸ்டப்பிங் கூட பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது 5 விசில் வரட்டும். இது வச்சுக்கலாம். பேனை வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் சூடாகிடுச்சு. பாருங்கள், பதாமிங்க 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். இதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். ரொம்ப டார்க்காக வதங்கக்கூடாது. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் உருளைக்கிழங்கு வேறு போட்டிருக்கேங்க. அதில் நான் அதை காமிக்க மறந்துட்டேன். ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த தண்ணி இது கறி வேக வச்சோம்ல, மசாலாலாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. அந்த கறியை இதில் போட்டு நல்லா சுண்ட வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணியே இல்லை. சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. மட்டும் இருக்கணும். கரெக்டான ஸ்டேஜ் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு குழச்சி செய்கிறது காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து மாவு குழச்சிடலாம். பாருங்கள், 1 கப்பு நான் மாவு போட்டிருக்கேன். இன்னொரு 1 கப்பு போடுறேன். மைதா மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளவர் வேணும் போட்டுக்கோங்க. 1.5 கப்பு போட்டிருக்கேன். முட்டை ஒன்று எடுத்து வந்திருக்கேன். இது வந்து முட்டை ஒன்று போடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் முட்டை போட்டால். பாருங்கள், பால் எடுத்து வந்திருக்கேன். ஒரு 2 மேசு கண்டிருக்கோம். அதை ஊற்றிக்கலாம்.
உப்பு தேவையான போட்டுடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா இப்படி நல்லா பசங்கணும். நல்லா பஞ்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், வந்து போட்டுக்குவோம். போட்டு நல்லா தேய்ச்சிக்குவோம். பாருங்கள், இதில் வந்து நான் நெய்யில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு தான் நான் 2 லேயர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று. தலைக்கும், நெய்யை தலைக்கும். போடலாம். ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடலாம். எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று மட்டும் வச்சுக்கலாம். இவ்வளோ நம்ம எடுத்து வச்சேன் மசாலா அங்கே இருக்குது, ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்கு, மட்டன்னு
வெங்காயம்லாம் போட்டு கட்டி வச்சோம்ல அது இருக்குது. பாருங்கள், இன்னொன்று காமிக்கிறேன், நல்லா விளக்கமாக காமிக்கிறேன். நல்லா எப்படி கட் பண்ணிக்கணும், எல்லாத்தையும் சைடு உள்ளதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இந்த சைட்லேயும் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இதில் ஒன்று லேசாக நெய்யை அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே ஒன்று எடுத்துகிட்டு வரணும். இப்போ இங்கே ஒன்று மாற்றி மாற்றி சோட்டி பின்னல் போடுவோம்ல, அதே மாதிரியே கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மசாலா பிஞ்சு வந்துடும் ஆல்ரெடி. ஓரத்தில் வந்து கட் பண்ணிடலாம். இங்கே வந்து நல்லா க்ரஷ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். பாருங்கள், இன்னொன்று மாடல் செய்ய போகிறேன். இது வந்து சாக்லேட் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. சில்ட்ரன்ஸ்லாம் நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. பர்த்டே பார்ட்டிலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுவாங்க நல்லா. லைட்டாக ஒருத்தர் இந்த கீயை அப்ளை பண்ணிக்குவோம். இதாக அப்படியே ஒரு ப்ரெஷ் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டே சாக்லேட் முடிக்கிற மாதிரி, தாள் முடிக்கிற மாதிரி அப்படி மடிக்கிடுவோம். பாருங்கள், சாக்லேட் மாதிரியே இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கலாம். சட்டி வச்சுருக்கேன். ஆயில் சூடாகிட்டுருக்கு. போட்டு பார்க்கலாம். சொல்லுவாங்க பார்க்கலாம். போட்டுடலாம்.
ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது. அதையும் ரெடி ஆகிடுச்சு. பாக்ஸை சாப்பிட்டா ஃப்ரீ ஆகிடுப்பாங்க. பாக்ஸ் நிறைய இருக்குங்க. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். சாக்லேட் மாதிரியே எடுத்து பாருங்க. நம்ம சொன்னது எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து எவ்வளோ ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டோம் பாருங்க. டிசைனாக இது ஒரு டிசைனு. இப்போ சாக்லேட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து பிள்ளைங்க பர்த்டேக்கு செய்யலாம். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், இது பாக்ஸ் மாடலு பொட்டி மாதிரியே இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்ட்டிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே இருக்க இதை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.